ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் ரெசிபி என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மதிய லஞ்சுக்கு நல்லா சூடான சாதம், அவரைக்காய் சாம்பார், தக்காளி ரசம், காரசாரமான கத்திரிக்காய் வறுவல், தயிர், பாயசம், அப்பளம் இதெல்லாம் தாங்க இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு. இது மாதிரியான லஞ்ச் ரெசிபிக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் ஆல் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் வைக்கிறதுக்கு துவரம்பருப்பு வேக வச்சுக்கலாம். பருப்பு வேக வைக்கும்போது சீரகம், மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம சாம்பார் தாளிச்சுக்கலாம். சாம்பார் தாளிக்கிறது கடலெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 10 வரமிளகாவை இது போல் கிள்ளி போட்டுக்கலாம். மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடணும். மிளகாய் நல்லா செவந்து வந்தால் தான் நல்லா சாம்பார் வாசனையாக இருக்கும். வெங்காயம் மிளகாய் 2 நல்லா வதங்கி வந்துச்சு. 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி பழம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடலாம். தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா பெரட்டி விடலாம். நல்லா வதங்கி வரட்டும். எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவை சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா வதக்கி விடலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கி வரட்டும். காய் வதங்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நம்ம சாப்பாடு அடுப்பில் வச்சுக்கலாம். காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துட்டு இருக்குதுங்க. இங்கே சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குது. பாயாசம் வைக்கிறதுக்கு நம்ம பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். பாயாசம் வைக்கிறதுக்கு சேமியாவை இது போல் சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கலாம். நல்லா ட்ரையாக கொஞ்ச நேரம் வறுத்து விடலாம். சேமியா இது போல் வறுத்து பாயாசம் வச்சோம்னா நல்லா பாயாசம் வாசனையாக இருக்கும். சேமியா ஓரளவுக்கு லைட்டாக வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வறுத்து விடலாம். சேமியா கலர் மாறாமல் நல்லா வறுத்து மட்டும் விட்டால் போதுங்க. நல்லா கலர் மாறாமல் இருக்கணும். அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். சேமியா நல்லா வறுபட்டுச்சு. பாயாசம் வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி அடுப்பில் வச்சுக்கலாம். காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துச்சுங்க. நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக அது போல் பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். 1 டம்ளர் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா இது போல் கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். சாம்பார் 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்குது. இங்கிட்ட சாப்பாடும் ரெடி ஆகிட்டுருக்கு. பாயசத்துக்கு தண்ணி வச்சுருக்கோம், அதுவும் ரெடி ஆகிட்டுருக்குது. சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்துட்டுருக்கு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு அடுப்பில் எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் நம்ம சாம்பாரை மாற்றி வச்சிடலாம். சாம்பாரை மாற்றி வச்சுட்டு நம்ம கத்திரிக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடாகட்டும். பாயசத்துக்கு தண்ணி நல்லா சூடாகிருச்சு. ஜவ்வரிசி இது போல் நல்லா தண்ணியில் அலசிட்டு சுடுதண்ணியில் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி நல்லா ஃபுல்லாக கொதிக்கட்டும். இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு ஜவ்வரிசி ஓரளவுக்கு பாதி வேகட்டும். பேன் நல்லா சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்படின்னா தான் வறுவல் நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்துக்கப்புறம் நல்லா இது போல் கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துட்டு இந்த டைமில் தான் நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கத்திரிக்காய் இது போல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ண உடனே நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் கூட காந்தல் அடிக்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. காந்தல் அடிச்சிருச்சுனாவே நம்ம வறுவல் நல்லாவே இருக்காது. வெங்காயம் நம்ம தாளிக்கும் போது தான் கத்திரிக்காயை நம்ம கட் பண்ணணும். கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இது போல் பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும் கத்திரிக்காய். பாயாசம் நல்லா கொதிக்கிதுங்க. இங்கிட்டு ஜவ்வரிசி நல்லா வெந்துட்டு இருக்குது.
ஒரு டைம் இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துட்டுருக்குதுங்க. சாம்பார் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஜவ்வரிசி நல்லா பாதி வெந்து வந்திருக்கு. நம்ம நெய்யில் வறுத்த சேமியாவை சேர்த்துக்கலாம். நெய்யில் வறுத்து சேர்த்தா பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சேமியா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். சேமியா சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு சேமியா வேகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் டைம் விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் சேமியா நல்லா வேகட்டும். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தலை தூவி இறக்கிடலாம். சாம்பாரை இறக்கிட்டு அதே அடுப்பில் நம்ம நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துக்கப்புறம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு ஃபஸ்ட்டு நல்லா நெய்யில் வறுத்துக்கலாங்க. வறுத்ததுக்கப்புறமே நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். பாதி வறுபட்டதுக்கப்புறம் நம்ம திராட்சை சேர்த்து நல்லாயிருக்கும். முந்திரி திராட்சை 2 நெய்யில் நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சையை சேர்த்ததுக்கப்புறம் பாயாசத்துக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இது போல் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாயாசம் ரெடி ஆகட்டும். அதுக்குள்ள நம்ம கத்திரிக்காய் வறுவல் பார்க்கலாம். கத்திரிக்காய் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா பொறுமையாக பிரட்டி விடலாம். கத்திரிக்காய் உடஞ்சி போகாதெல்லாம் நல்லா பொறுமையாக பிரட்டி விட்டுக்கலாம். பிரட்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டலாம். தண்ணி எதுவும் சேர்க்காமல், தண்ணி எதுவும் தெளிக்கவும் வேண்டாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா பிரட்டி விடலாம். நல்லா எண்ணெயிலே கத்திரிக்காய் வதங்கி வரும்போது நல்ல வாசனையாக இருக்கும். கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேல கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமேல நம்ம புளி தண்ணியோடு கரைச்சி வச்சுருக்க தக்காளி, சீரகம், மிளகு, பூண்டு, வரமிளகாய் இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்க விழுதோடு சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அதை தாங்க இன்றைக்கி சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக புளி சேர்த்து அதிகமாக தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி ரசத்துக்கு நல்லா வாசனையாக இருக்கும். தேவையான அளவு மஞ்சத்தூளும் கல்லுப்பும் சேர்த்து ரசத்தை விட்டுலாங்க. நல்லா கொதி வரட்டும். கத்திரிக்காய் இது போல் அடிக்கடி கலந்து விட்டுக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காமல், தண்ணி கொஞ்சம் கூட நம்ம தெளிக்காமல் தாங்க இன்றைக்கி வறுவல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அடிக்கடி இது போல் கலந்து விட்டால் தான் கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காமல் அப்படியே வரும். ஜவ்வரிசி சேமியா 2 நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம கண்டென்ஸ்டு மில்க் விட்டுக்கலாம். ஒரு சின்ன கரண்டி அளவில் 1 கரண்டி அளவு மட்டும் தாங்க கண்டென்ஸ்டு மில்க் விடுறேன். அதுவே நல்லா திக்காக இருக்கும் பாயாசத்துக்கு. கண்டென்ஸ்டு மில்க் விட்டுற மாதிரி இருந்தால் நம்ம கொஞ்சமாக சக்கரை கொஞ்சம் கம்மியாகவே விட்டுக்கலாம். இதிலே ஓரளவுக்கு நல்லா நிறைய இனிப்பு இருக்கும். அந்த ஸ்வீட்டே நமக்கு போதும். கொஞ்சமாக மட்டும் நம்ம சக்கரை மட்டும் சேர்த்தா போதும். ஒரு 2-3 ஏலக்காவை இது போல் நல்லா தட்டி விட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறம் அவ்வளோதாங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் வறுவலும் நம்ம ரெடி ஆகிட்டே இருக்குது. ஒரு 2 நிமிஷம் விட்டு கத்திரிக்காய் வறுவலும் அப்படியே ரெடி ஆயிருங்க. அவ்வளோதாங்க. ரசம் லைட்டாக நுரக்கட்டது. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ரோல் அவ்வளோதாங்க ரெடி ஆகிருச்சு. எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருக்கோம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா வதக்கி இருக்கும். கத்திரிக்காய் ரோலும் ரெடி ஆகிருச்சு. அவ்வளோதாங்க, சமையல் வேலையே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாதத்தோடு அவரைக்காய் சாம்பார், தக்காளி ரசம், காரசாரமான கத்திரிக்காய் வறுவல், தயிர், பாயாசம், அப்பளம் இதெல்லாம் தாங்க இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு பண்ணியிருக்கேன். இது மாதிரி லஞ்ச் ரெசிபிக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் ஆல் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க.